பொன்னியின் செல்வன் பார்ட் 2லேருந்து லேட்டஸ்டான அப்டேட்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 29 வந்து நடக்க போகுது. அதுவும் மிக பிரம்மாண்டமான அளவில் நடக்க போகுது. ஸோ பார்ட் 1க்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வந்து பெரிய பெரிய ஆக்ட்ரஸ் வந்து கூட்டு வந்து பண்ணியிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் யாரையாவது கண்டிப்பாக கூட்டு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை வந்து இந்த படத்துக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்காக கூப்பிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துப்பாக்கி படம் நடக்கிறப்ப மணிரத்னம் அவர்கள் வந்திருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பொன்னியின் செல்வன் ஸ்டார்ட் பண்ணுறப்பே தளபதி விஜய் அவர்கள் தான் அதில் நடிக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனுமே இருந்தது. ஸோ அப்போ இருக்கிறப்ப துப்பாக்கி படம் நடிக்கிற இந்த காரணத்தினால பார்த்திங்க அப்படின்னா இந்த படத்தை விட்டுட்டார். ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா மணிரத்னம் துப்பாக்கி படத்தினுடைய அந்த இசை வெளியீட்டு விழாவுக்கும் போயிருந்தார். அப்படி இருக்கிறப்ப இவங்களுக்குள்ள அந்த பாண்டிங் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஸோ அப்போ தவிர்க்க முடியாத காரணத்தினால அவரால் நடிக்க முடியல. பட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆடியோ லான்ச்சுக்கு வரப்போகிறதா ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ இப்படி வந்தால் கண்டிப்பாக அவருடைய ஸ்பீச் வந்து எந்த மாதிரி இருக்கும்ன்றது எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பட் இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.